வெல்கம் ஸ்டூடெண்ட். இந்த வீடியோவில் த ஃப்ரெண்ட்ஷிப் சப்ளிமெண்ட்ரி இது வந்து 6th ஸ்டாண்டர்ட் டேர்ம் 1ல் இங்கிலீஷ் புக்கில் இருக்குது. லெசனுடைய புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். சூஸ் கரெக்ட் ஆன்சர் ஃப்ரம் த ஆப்ஷன்ஸ் கிவன். பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு வந்து ஏ, செகண்டுக்கு வந்து ஏ, தேர்டுக்கு வந்து சி. ரீட் த பேசேஜ் அண்ட் ஆன்சர் கொஸ்டின்ஸ். இதை வந்து வாசிச்சுட்டு நம்ம ஆன்சர் பண்ணணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து என்ன எழுதணும் அப்படின்னா, பாருங்கள், இதை எழுதிடணும். இதிலேருந்து இது வரைக்கும் எழுதிட்டு அதுக்கு பிறகு இன் வைல்டு இதுலேருந்து வந்து இது வரைக்கும் நம்ம முடிச்சிடணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின் பாருங்கள், இதுலேருந்து ஆரம்பித்து ஆஸ் போட்டு இது வரைக்கும், இது செகண்ட் கொஸ்டின். தேர்ட் கொஸ்டின் வந்து மிஜி இஸ் அப்படின்னு போட்டு இதுலேருந்து இது வரைக்கும். அடுத்து ரீஅரேஞ்சுங்க. கரெக்ட் ஆர்டரில் நான் வந்து நம்பர் போட்டிருக்கேன், நீங்கள் அரேஞ்ச் பண்ணிடுங்க. அடுத்தது வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர். டூ யூ லைக் த ஸ்டோரி? உனக்கு ஸ்டோரி பிடிக்குமா? பிடிச்சிருந்ததுன்னா எஸ் போட்டு அதுக்கு காரணம் எழுதணும். பிடிக்கல ஏன் அப்படிங்கிறத நோ போட்டுறணும். அடுத்து ஐடென்டிஃபை த சிமிலாரிட்டிஸ் அண்ட் டிஃப்ரென்சஸ். இதில் வந்து ஒற்றுமை வேற்றுமை கேட்டிருக்கு, பார்க்கலாம். எஸ் போட்டு பாருங்கள். ஐ லைக் தி ஸ்டோரி பிகாஸ் இட் ஷோஸ் த ஜென்யூன் லவ் ஆஃப் பேபி கிப்போ அண்ட் ஓல்டு டாட்டர்ஸ். அதாவது ஒரு பேபி கிப்போவும் ஓல்டு டாட்டர்ஸும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க, அவங்க வந்து அன்பாக இருந்தாங்க. இதைத்தான் காட்டுது ஸ்டோரின்னு சொல்லி நம்ம இதை மார்க் பண்ணிக்கணும். செகண்ட் கொஸ்டினுக்கு சிமிலாரிட்டிஸ்க்கு வந்து இந்த தேர்ட் பாயிண்ட், இந்த 3 பாயிண்ட்டு. அது டிஃபரன்சியஸ்க்கு 3 பாயிண்ட். இந்த 2 பாயிண்டில் இருக்குது. அப்போ பாயிண்ட் வந்து நான் இதில் மார்க் பண்ணி எழுதிருக்கேன். பாருங்கள், இதை பார்த்து எழுதுங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து அவாய்ட் பிளாஸ்டிக் கேரி பேக்ஸ், சேவ் ஏ ட்ரீ, அடுத்து சேவ் ரெயின் வாட்டர்ஸ். இதில் வந்து இந்த ஆப்ஷனை பார்த்து நம்ம எழுதணும். இது வந்து சி ஆக்டிவிட்டிக்கார சி கடலில் உள்ள விலங்குகள். இது வந்து சி ப்ராடக்ட்ஸு கடல் பொருட்கள். இது வந்து சி வெஹிக்கிள்ஸு, சி கேம்ஸு, சி பேட்ஸ். இந்த மாதிரி எழுதிடணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். தேங்க்யூ.